வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு எஸ்ஆர்எம் பெட் ஷோ. இப்போ நம்ம என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேர்ட்ஸுக்கு எப்படிலாம் நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம், என்னோட பேர்டுக்கு நான் எப்படி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்கேன் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த வீடியோட எண்டில் நான் என்னோட பேர்ட்ஸோட ரிசல்ட்டையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து 3 டைப்பாக வந்து நம்ம இவங்களோட டிஎன்ஏ டெஸ்ட்டை நம்ம செக் பண்ணலாம். இவங்களோட ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் நம்ம பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு டைப் என்னென்னா, நம்ம எக்கோட ஷெல்லை வச்சு பண்ணலாம். இது வந்து நார்மலாக நம்மளால் முடியாது. ஏன்னா இது வந்து ப்ரீடர்ஸால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அங்கே ஹேட்ச் ஆனது அவங்கக்கிட்ட தான் அந்த எக் ஷெல்லாம் கிடைக்கும். நம்ம வீட்டில் வாங்கி ஒரு பெட்டாக வளர்க்குறவங்களுக்கோ இல்லை வீட்டில் சும்மா ஹாபியாக ப்ரீட் பண்ணணும்னு ப்ரீட் பண்ணி இது பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து பாசிபிள் கிடையாது. செகண்ட் மெத்தட் வந்து அவங்களோட பிளட் சாம்பிளை கலெக்ட் பண்ணி நம்ம டெஸ்ட் பண்ணலாம். அதாவது அவங்களோட நெய்யில் எண்டில் கட் பண்ணி அதில் வரும் பிளட்டை கலெக்ட் பண்ணி அதை நம்ம லேபுக்கு அனுப்பியும் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அது வந்து ஒரு நல்ல மெத்தடே கிடையாது. பிளட்டு வந்து நிற்கலை அப்படின்னா பேர்டுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாகும். அதை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸான ஆள் கூட ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க அந்த மெத்தடை. இருந்தும் சில பேர் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு வந்து நல்ல ப்ரிகாஷன்ஸும் நம்ம பண்ணியிருக்கணும். என்னென்னா பிளட்டு நிற்கலைன்னா அதுக்கான மெடிசன்ஸ் வச்சுருக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து பர்ஃபெக்டாக வச்சு இது பண்ணால் அதை வந்து பண்ணலாம். நமக்கு தேர்ட் மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அது எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. எக்ஸ்பீரியன்ஸு இல்லை அப்படின்னு கூட நமக்கு பிரச்சனையே கிடையாது. இது வந்து ஈஸியாக எல்லாருமே பண்ணலாம். அதாவது என்னென்னா, பேர்ட்ஸோட ஃபெதர் சாம்பிளை கலெக்ட் பண்ணுறது. பேர்ட்ஸோட ஃபெதர் சாம்பிள் எங்கே கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா, அவங்களோட செஸ்ட் ஏரியாவிலேருந்து கலெக்ட் பண்ணணும். அப்புறம் அவங்களோட வெண்ட் ஏரியாவிலேருந்தும் கொஞ்சம் 2 இது கலெக்ட் பண்ணிக்கணும். அப்போ நான் என்னோடய பேர்ட்ஸுக்கு நான் அப்படி தான் பண்ணேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையை வந்து ஃபுல்லாக சானிடைஸ் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஸ்டார்ட் பண்ணும்போது. அடுத்து நம்ம ஒரு பேர்டுக்கு எடுத்து முடிச்சுட்டு செகண்ட் பேர்டுக்கு போகும்போது மறுபடியும் நம்ம கையை வந்து சானிடைஸ் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. இல்லைனா ரிசல்ட்டோட கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை தான் வந்து லேபில் இருக்கவங்களும் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. நமக்கு வந்து பக்கமாக இருக்கிறதுன்னு பார்த்தா 2 லேபு. ஒன்று வந்து ரெட்பெல்லி இருக்குது சென்னையில், இன்னொன்று வீட்டாஜெனிக்ஸ் இருக்குது பெங்களூரில். ஆனால் நம்ம ரெட்பெல்லிக்கு கூகுள் ரிவ்யூ வந்து 4.8 ஸ்டார்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் வீட்டாஜெனிக்ஸுக்கு 4.5 ஸ்டார்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ரெட்பெல்லி தான் சூஸ் பண்ணியிருந்தேன். நான் என்னோட பேர்ட்ஸோட ரிங் ஐடி, அப்புறம் அவங்களோட ஸ்பீஷிஸ் நேமு, ஓனர் நேமு, அப்புறம் ஃபார்ம் இருந்தால் ஃபார்மோட நேமு இதெல்லாம் நம்ம எழுதி ஒரு ஜிப்லாக் கவரில் அவங்க 2 பேர்டோட ஃபெதரும் தனித்தனியாக போட்டு இது பண்ணி அதில் அவங்களோட ரிங் ஐடி இதெல்லாம் வந்து நான் ஃபெவிக்விக் போட்டு பேஸ்ட் பண்ணி ஒரு கவரில் போட்டு ஸ்பீட் போஸ்ட்டு நான் பண்ணிட்டேன். ரெட்பெல்லிக்கு தான் நான் அனுப்பிச்சேன். ரெட்பெல்லிக்கு அனுப்பிட்டு நான் அந்த ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பிச்சிட்டு நான் ட்ராக் பண்ணிகிட்டே தான் இருந்தேன் ஸ்டேட்டஸை. இந்த மாதிரி நான் வந்து 2 பேர்டோட சாம்பிள் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். மேபி இன்றைக்கி உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். அவங்களும் வந்து ரிசீவ் ஆனதும் இந்த 2 பேர்டோட சாம்பிள் வந்திருக்கு, எங்களுக்கு வந்து 320 rupees பே பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அவங்களுக்கு எப்படிலாம் பேமெண்ட் பண்ணலாம்னு சொல்லி அந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. அது நம்ம பேமெண்ட் பண்ணி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம அவங்களுக்கு அனுப்புனதும் அவங்க ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. 48 ஹவர்ஸில் மேக்ஸிமம் 48 ஹவர்ஸ் தான் சொல்கிறாங்க. இல்லை உங்களை ரிசல்ட்டை வந்து நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதுக்கான எங்களுக்கு நெக்ஸ்ட் டேவே வந்து அவங்க எங்களுக்கு ரிசல்ட்டை அனுப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பிடிஎஃப்ல தான் அனுப்புகிறாங்க ரிசல்ட்டு. அப்புறம் அந்த கார்டு டிஸ்பேச் பண்ணுறதுக்கு ஒரு 1 week ஆகும் அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. எங்கள் 2 பேர்டோட டிஎன்ஏ ரிசல்ட்டும் ஃபீமேல் தான். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. இப்போ ஒரு பேர்டை கொடுத்துட்டு மேல் வாங்கலாமா இல்லை 2 மேல் வாங்கலாமா அப்படின்றது ரொம்ப இதுவாக இருக்குது. பெட்டாக வளர்த்ததுனால எங்களுக்கு கொடுக்கறதுக்கும் மனசு இல்லை. அதனால் இப்போ 2 மேல் தான் நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க உங்ககிட்ட யார்கிட்டயாச்சும் மேல் சன் கனூர் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்ககிட்ட நேரில் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். ரெட்பெல்லி வந்து நம்மளோட டெஸ்ட் ரிசல்ட் கார்டு அனுப்பும்போது அவங்க வந்து ஒரு 10 ஜிப்லாக் கவர் அனுப்புகிறாங்க. அதில் வந்து என்னென்னா அவங்க லேபோட நேமு, அட்ரஸ்ஸு, அப்புறமா நம்ம பேர்டோட ரிங் ஐடி, ஸ்பீஷியஸு, ஓனர் நேமு, ஃபார்ம் நேமு அதெல்லாம் டிஃபால்ட்டாக ஒரு லேபிள் மாதிரி பண்ணி அந்த ஜிப்லாக் கவரில் பேஸ்ட் பண்ணி நமக்கு 10 அனுப்புகிறாங்க. ஃபார் ஃபியூச்சர் யூஸ்க்காக இது பண்ணுறாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.